நகர் ஏரியாவிலேருந்து வரேன். இந்த பூங்கா ஆரம்பித்ததுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. அது போக உடம்புக்கு வந்து எக்ஸசைஸ் பண்ணுற ஒரு ஃபீலிங்னால பிளட் சர்க்குலேஷனுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணுறேன். பொதுவாக மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இப்படி ஒரு நல்ல கனிமொழி அம்மா கிடைக்கிறதுக்கு நாங்கள் கடும் தவம் செஞ்சுருப்போம்னு நினைக்கிறேன். உண்மையிலே நாங்கள் ரொம்ப ரிலாக்ஸேஷனாக ஃபீல் பண்ணுறேன். அந்த அமைச்சு கொடுத்த அமைச்சருக்கு ரொம்ப நன்றி. இது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லா வசதிகளும் இதில் இருக்கா? இல்லை எதிர்பார்த்து வேறு எங்கேயாவது இது அமைச்சதாக நீங்கள் கேள்வி எதுவும் பட்டிருக்கீங்களா? நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன். இது மேற்கு சூழலில் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்கே உள்ள மக்களும் அனுபவிக்கிற மாதிரி மற்ற இடத்துலையும் இதே மாதிரி அரேஞ்ச் பண்ணால் அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். முதல்ல இது மேயருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், இதை அமைச்சு கொடுத்த வசதிக்காக. ஃபஸ்ட்டு தூத்துக்குடி ஜோனலில் தான் பெண்களுக்காக இந்த உடற்பயிற்சி மையம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனால் எல்லோரும் வந்து ஜிம்முக்கு போக முடியுமா அப்படின்னா முடியாது. எல்லோரும் பே பண்ணி போன்றது ரொம்ப கஷ்டம். பட் இது வந்து ரொம்ப ஃப்ரீயாக ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே மட்டும் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நிறைய இடங்கள்ல ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் நிறைய பேர் வருவாங்க. இன்னும் நிறைய குடும்ப பெண்கள் நிறைய பேருக்கு இது தெரியல. இங்கே ரொம்ப தூரமாக இருக்கனால வர முடியல, என்னையாலையும் வர முடியல. நானே 11 o'clock தான் இங்கே வருவேனே. குட்டி பையன் இருக்கான், அவனை விட்டுட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தூரமாக இருந்து தான் வரேன். நானும் 2ஆம் கேட் கிட்ட இருந்து வரேன். ஸோ இன்னும் நிறைய இடங்கள்ல ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். இல்லை இந்த ஜிம்மில் எப்படி உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அமைக்கப்பட்டிருக்கா? இது மகளிருக்கு மட்டும் அமைக்கப்பட்டிருக்கிறது நீங்கள் எப்படி உணர்றீங்க? ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நார்மல் ஜிம்முக்கு போனால் அங்கே ஜென்ஸ்லாம் இருப்பாங்க, கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் இது லேடிஸ்க்குன்னு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஃப்ரீயாக பண்ண முடியுது எங்களால். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.